நம்ம சாப்பிட்றது பேசுறது தவிர நம்மளோட ஜா வச்சு நம்ம வேறு ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறது பேர் பேராஃபங்க்ஷனல் ஹேபிட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது என்னென்னா நமக்கே தெரியாமல் நம்ம பல்ல கடிக்கிறது, ஸோ தூங்கும்போது ஒரு ப்ரக்சிசம் அப்படின்னு சொல்லுவோம், கீழ்த்தாட ஃப்ரண்ட்லேயும் பின்னாடியும் போய் பல்ல தேய்க்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து பேராஃபங்க்ஷனல் ஹேபிட்ஸ். இதனால் வர விளைவுகள் என்னென்னா, ஒரு மசிலை நம்ம கான்ஸ்டண்ட்டாக ரெப்பிட்டேட்டிவாக ஆக்ஷன் இருக்கும்போது நம்ம மசில்ஸ் ஃபெட்டிக் ஆகிடுது. ஸோ அதுக்கு கிடைக்க வேண்டிய ஆக்சிஜன் சப்ளை இல்லாமல் அது சோர்ந்து போயிடுது. அப்போ என்ன ஆகும், அந்த மசிலில் அங்கங்கே நாட்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி பெயின்ஸ் வர ஆரம்பிக்குது. ஸோ இதுக்கான தீர்வு பார்த்தீங்கன்னா எதனால் அப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ நீங்கள் வந்து ஸ்லீப் ப்ரக்சிசம் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது தூக்கத்தில் நீங்கள் அந்த மாதிரி பல்ல வந்து தேய்க்கிறீங்க அப்படின்னா அது எதனால் பண்ணுறீங்கன்னு கண்டுபிடிக்கணும். அது 2 ரீசன்னால வர சான்ஸ் இருக்குது. ஒன்று, நீங்கள் தூங்கும்போது சரியான அளவு ஆக்சிஜன் இல்லாமல் இருந்துச்சுன்னா கீழ்த்தாட முன்னாடி வந்து ஆக்சிஜன் சப்ளையை ஜாஸ்தி பண்ணி திரும்ப பின்னாடி போகிறது. ஸோ இது ஒன் ஆஃப் த ரீசன். இன்னொரு ரீசன் வந்து நமக்கே தெரியாமல் நம்ம சாப்பிட்ற மாத்திரைகளோட சைடு எஃபெக்ட்ஸ். SSRI அப்படிங்கிற ஒரு சில மாத்திரைகளோட சைடு எஃபெக்ட்ஸ்னால நம்மளுக்கு இந்த மாதிரி ப்ரக்சிசம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கான தீர்வு வந்து எதனால் நீங்கள் இந்த ப்ரக்சிசம் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதை கரெக்ட் பண்ணுறதே ஒழிய, வெறும் இந்த ஸ்ப்ளிண்ட் மாதிரி போடும்போது பல்லு தேயாமல் நம்ம பார்த்துப்போமே ஒழிய அது ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பேராஃபங்க்ஷனல் ஹேபிட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டியது ஒரு ஓரோஃபேஷியல் பெயின் ஸ்பெஷலிஸ்ட்.